ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தஷ்குட்டி சேனல். நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, வர்றது மழை காலம், அதுக்கு ஏற்றாப்புல ஒரு மருந்து பொடி தான் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சுக்கு மல்லி பொடி. இது பொடியை நம்மளே வீட்டிலே வறுத்து எப்படி இடிக்கலாம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 50 கிராம் சுக்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், 50 கிராம் மல்லி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு துண்டு சித்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கைப்பிடி மிளகு, ஒரு கைப்பிடி சீரகம் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 3 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் உப்பு. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க எப்படி வறுத்து அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு நல்லா சூடானோனையும் எண்ணெய் எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு நான் மல்லியை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மல்லியை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா வறுப்பட்டு செவந்து வாசனை வர அளவுக்கு வந்த பிறகு இதை எடுத்து தனியாக வச்சு, இது எல்லாமே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். அப்போ தான் ஒத்தாப்பில் செவந்து வறுப்பட்டு வரும். இப்போது இது நல்லா செவந்துருச்சு, நல்ல வாசனையும் வருது. இந்த ஸ்டேஜில் இதை எடுத்து தனியாக ஆற விட்டுருவோம். இதே போல் ஒவ்வொரு பொருளாக வறுத்துக்க வேண்டியதான். அடுத்தது நான் சுக்கு சேர்க்குறேன். சுக்கு சேர்த்து அதையும் வறுத்துட்டு இதிலேயே நான் சித்திரத்தை ஒரு துண்டு எடுத்து வச்சதையும் சேர்த்துருக்கேன். நல்லா வறுத்தோனையும் இதையும் எடுத்து தனியாக வச்சிடலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்ச மிளகு ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கேன், எடுத்து வச்ச சீரகம், இது எல்லாத்தையும் நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போது இந்த பொடிக்கு தேவையான உப்பையும் நான் இப்பயே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒன்றா வறுக்க வேண்டியதான். நல்லா சீரகம் பொரிஞ்சு மிளகு வறுப்பட்ட பிறகு அதையும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போது வாணலியில் சும்மா ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எடுத்து வச்ச கட்டி பெருங்காயத்தை நல்லா பொரிச்சுக்கணும். இந்த பெருங்காயம் பொரியிற அளவுக்கு தான் எண்ணெய், மிச்சம் எதுக்குமே எண்ணெய் தேவையில்லை. அதே எண்ணெயிலேயே 3 காஞ்ச மிளகாயும் நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு காஞ்ச மிளகாய் கம்மியாக தான் சேர்க்கணும், மிளகோட காரம் தான் இருக்கணும். நான் ரெண்டும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்து நல்லா ஒன்றா ஆற விட்டுட்டு எல்லாத்தையும் பொடியாக அரைச்சிக்க வேண்டியதுதான் மிக்சியில். இந்த பொடியை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா டெய்லியும் சாதத்தில், சூடான சாதத்தில் கொஞ்சமாக இந்த பொடி போட்டு நல்லெண்ணெய் சேர்த்து டெய்லி கொஞ்சம் சாப்பிட்டு அப்புறம் சாம்பார் ரசம் அப்படி சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு எந்த வியாதியும் வராது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.